சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ், என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ, அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ், அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ், அண்ட் ₹1 ஆஃபர்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. Fifth place la Pringle coffee maker பத்தி பார்க்க போறோம். காஃபி மேக்கர் வித் டபுள் ஷாட் சிஸ்டம் ஓட வருது. 15 பார் அண்ட் further one for espresso காக கொடுத்திருக்காங்க. cappuccino and steam espresso மேக்கர் இது. adjustable milk frothing and double temperature ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் ₹7,999 க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 verified reviews இருக்கு. Fourth place la Coaster coffee grinder பத்தி பார்க்க போறோம். 20 bar espresso coffee machine with steam ஓட வருது. Compact espresso maker for home barista யூஸ் பண்ணிக்கலாம். Cappuccino, latte, mocha with 35 Hz ஓட வருது. Removable water tank with 1450 watts வரைக்கும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹8,774 க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on some verified reviews இருக்கு. Third place la Murphy Richards coffee maker பத்தி பார்க்க போறோம். milk frothing nozzle, push button operation, removable drip tray and 2 year கான வாரண்டியோட வருது. up to 20 bar கான pressure rich espresso coffee maker இது. inner barista with ground coffee powder ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹8,930 க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 40 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Wonder Chef காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். எஸ்பிரஸோ, காப்புச்சினோ, லேட்டி, மொச்சிட்டோ எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீமர், ப்ரௌட் அண்ட் காப்புச்சினோ அண்ட் லேட்டோட வருது. டைகாஸ்ட் அலுமினியம் அலாய் பாய்லர் அண்ட் ஸ்டீம் ஸ்டீல் 4th தராங்க. தேர்ட் தின் கிரைண்ட் காஃபி பவுடர் அண்ட் கிரிட் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹9,489 க்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 992 verified reviews இருக்கு. First place la Ahero Regency coffee maker பத்தி பார்க்க போறோம். adjustable pressure up to 20 bar, adjustable foaming milk frother 1, single shot brew and 30 ml amount of coffee இருக்கும். 2 separate thermostat and control the temperature காக கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹9,899 க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 162 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த காஃபி மேக்கர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கம்பெனி பின் பண்ற வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான product viewers in the signing of Jay Babas. You have a nice day.